வெல்கம் பேக் டு எஸ்பிஆர் மீடியா தமிழ் சேனல். நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப்பி ஆப்லேருந்து நான் வந்து ஒரு சூப்பரான ஆஃபரில் க்ளூ கன் புக் பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட் ₹50 தான். அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா க்ளூ கன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. இந்த க்ளூ கன் ஜஸ்ட் ₹50 நான் பை பண்ணேன். கன்ஃபார்ம் ₹50 பை பண்ணேன். ஸோ அதோட நான் பை பண்ணனோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் நான் இந்த இதுலேயே லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா இதோட கிளிட்டர் வந்து 10 கொடுத்துருக்காங்க. அந்த க்ளூ வந்து 10. ஸோ நார்மல் ஒயிட் கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், கரண்ட்டில் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. சத்தியமாக நான் எதிர்பார்க்கலங்க. இது ரொம்ப நாளாக வாங்கணும் ஆசை. ₹200 பட்டு ₹200 பெரிய அமௌண்ட்டுலாம் வாங்கிறதுக்கு அந்தளவுக்கு ஒரு வேலை இல்லை. பட் ₹50 போட்டோன்னா டக்குன்னு வாங்கிட்டேன். ₹50 நான் எந்த கூப்பனும் யூஸ் பண்ணல. ஷாப்பி ஆப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதில் என்னென்ன ஆஃபர்லாம் போடுறாங்கன்னு. ஸோ கிட்டத்தட்ட நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. நிறைய ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. புது ப்ராடக்ட் வந்து டெய்லி ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஷாப்பி ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த க்ளூ கன்னை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு நார்மல் பின்னு நம்ம ப்ளக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளிப்பு வந்து ஒயரில் மாட்டிகிட்ருக்கு. ஸோ அது கொஞ்சம் எடுத்துடலாம். அண்ட் ஒயரில் பார்த்தீங்கன்னா வாய் கொள்ளறதே சரி பரவாயில்ல, அப்படியே ஓட்டுவான். பார்த்தீங்கன்னா ஒயர் பிரிச்சிட்டோம். ஒயர் பிரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 1 மீட்டர் வரும். 3 அடி லென்த்து தான் கொடுத்துருக்காங்க. 1 மீட்டர் தான் இருக்கும். ஸோ சுவிட்ச் அதிலே கொடுத்துருக்காங்க கன்லேயே. ஸோ இந்த கிளிட்டரை எடுத்து நம்ம இது வந்து கிளிட்டர் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இது ஒயிட் நார்மல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைட்லேருந்து ப்ளக் பண்ணி அந்த நீடில் வழியாக வர வச்சிங்கன்னா ஸோ கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் யூஸ் பண்ணது சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து ஸ்டாண்டு. இந்த இடத்துல வந்து நம்ம ப்ளக் பண்ணி ஸ்டாண்டு மாதிரி நிற்க வச்சு நம்ம யூஸ் பண்ணதுக்கு கீழே அப்படியே நிற்க வைக்கல. நான் அப்படியே படுக்க வச்சிங்கன்னா அதில் சொட்டுச்சுன்னா பெட்டில் எங்கேயோ நம்ம அதில் ஒட்டிக்கும். ஸோ இதை போட்டு நிற்க வச்சிங்கன்னா அந்த முனை வந்து கீழே படாது. ஸோ நம்ம அப்படியே இது மாதிரி நிற்க வச்சோன்னா அந்த முனை கீழே படலை. ஸோ கரெக்டாக தெரியுது அந்த இடத்துல. ஸோ அந்த முனை கீழே படலை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்ளூ கன் வந்து நல்ல பை. நான் செம்ம ஆஃபரில் வாங்கினேன். ஷாப்பி ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி பை ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. புதுசாக டவுன்லோட் பண்ணவங்களுக்கு ஆஃபர் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இன்னும். ஏன்னா நான் வந்து எல்லா ஸ்கோப்பனையும் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ தேங்க்யூ.